அக்கு ஹீலர் ஜெரினா பேசுகிறேங்க. எங்கள் சேனல் வந்து ஜெரின்ஸ் அக்கு ட்ரீட்மெண்ட்டு. அந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது கண்டினியூஸ் ஸ்னீசிங், அடுக்கு தும்மல். கண்டினியூஸாக வந்துட்டு காலையில் எந்திரிச்ச உடனே காலையில் தொடர்ந்து தும்மல் வரும் நிறைய பேருக்கு. அதாவது ஒரு 50 தும்மல் பண்ணேன், நான் வந்து 20 தும்மல் டெய்லி காலையில் வந்துடும், எந்திரிச்சோன்னா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் இந்த பாயிண்ட்டு சொல்ல போகிறேன். நான் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ மூக்கு இருக்குன்னா மூக்கினுடைய 2 இடத்துலையும் 2 சதைப்பகுதி இருக்கும் இல்லையா, அந்த சதைப்பகுதி முடியக்கூடிய எட்ஜு இருக்கும், 2 சேர இடம். அதாவது கன்னத்தோட ஒட்டி அந்த மூக்கு ஆரம்பிக்கக்கூடிய இடம் கன்னத்தோட ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துல சேரக்கூடிய அந்த இடம் தான் பாயிண்ட்டுங்க. சரிங்களா? இதுதான் பாயிண்ட்டு. நல்லா வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணாடி முன்னாடி வச்சு நீங்கள் நல்லா அந்த மூக்கை தூக்கி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த கன்னத்தோட ஒட்டி இருக்கிற பாயிண்ட்டு தான் இந்த பாயிண்ட்டுங்க. இந்த பாயிண்ட்டை வந்து நல்லா நீங்கள் எவ்வளோ டைமான நல்லா கட்டை விரல் வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விடணும். சிலருக்குலாம் ரொம்ப வலிக்கும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அப்படி கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ் அந்த மாதிரி 2 பக்கமும் தேய்ச்சி விடணும். ஒரு நாளைக்கு எவ்வளோ டைமான நீங்கள் தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது நீங்கள் செஞ்சுட்டு வர உங்களுக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ 50 தும்மல் இருக்கிறது 40 ஆகி 30, 20, 10ன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு நாள் சுத்தமாக உங்களுக்கு வந்து அந்த தும்மல் ஒன்று வரவே வராது. வராமல் நின்ன பிறகு திரும்பவும் நீங்கள் ஒரு வாரத்துக்கு இந்த பாயிண்ட் வைக்கணும். ஏன்னா ஃபியூச்சரில் திருப்பி வராமல் இருக்கிறதுக்காக இந்த பாயிண்ட்டை நீங்கள் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாயினுடைய மேலே மீசை பள்ளம் சொல்லுவாங்களே, இந்த பள்ளத்தில் ஒரு பாயிண்ட் இருக்குது, இது ஒரு பாயிண்ட் இருக்குது, இந்த பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. இது 2மே பாயிண்ட்டு தான். இதையும் ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். இதோட மஸ்ட் ரொம்ப முக்கியம் வந்து இந்த 2 பாயிண்ட்டும். இது வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை அல்லது 3 தடவை வச்சுக்கலாம். இந்த பாயிண்ட் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் 3 டைம்ஸ் வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து 3 டைம்ஸ் வச்சுக்கலாம். ஆனால் இந்த 2 பாயிண்ட்டு வந்து எவ்வளோ டைம் வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள் வந்து. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக பால் சாப்பிடக்கூடாது, டீ சாப்பிடக்கூடாது, காஃபி சாப்பிடக்கூடாது. பால் சம்மந்தப்பட்ட பொருள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. குளிர்ந்த எண்ணெய் வந்து தலைக்கு வைக்கக்கூடாது. அதாவது காய்ச்சின எண்ணெய், முடி வளர்றதுக்காக காய்ச்சின எண்ணெய்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்து தலைக்கு வைக்கவே கூடாது. குளிர்ந்த பொருட்களை சாப்பிடக்கூடாது. தலைக்கு வந்து எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. தலைக்கு ஒரு சிலர் எண்ணெய் வச்ச உடனே போய் குளிச்சுட்டு வந்துடுவாங்க, அல்லது குளிச்சுட்டு வந்த உடனே எண்ணெய் வைப்பாங்க. அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த பழக்கத்தை சுத்தமாக விட்டுறணும். நீங்கள் முருங்கைக்கீரையை சூப்பு மாதிரி பண்ணி, அதாவது முருங்கைக்கீரை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு அந்த தண்ணியை குடிக்கணும். கொள்ளு ரசம் சாப்பிடுங்க, அல்லது கொள்ளுல சமைச்சு சாப்பிடுங்க. இஞ்சி நிறையா சேர்த்துக்கோங்க. நல்ல பலன் ஒரு 10 நாளில் நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10 வருஷமாக எனக்கு இருக்குது, 20 வருஷமாக இருக்குது எனக்கு அடுக்கு தும்மல், எனக்கு மாறவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட அதிசயமாக இருக்கும். ஒரு 15 நாளைக்குள்ளே சுத்தமாகவே மாறுறதை நீங்கள் பார்க்கலாங்க. எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.